ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு HSV குக்கிங். இன்றைக்கி நம்ம மிட்டா கானா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு கப் பாஸ்மதி ரைஸ், 2 கப் சுகர், அப்புறம் ஃபுட் கலர், 1 கப் வாட்டர், அப்புறம் பட்டை, ஏலக்காய், லவங்கம், அப்புறம் முந்திரி. இப்போது கடாயில் நம்ம ஃபஸ்ட்டு நெய்யை போட்டுக்கலாம். நெய் சூடான உடனே முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 2 கப் சுகரை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஃபுட் கலர் வச்சுருக்கோம் இல்லையா, அது 1 கப் வாட்டரில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு பாகு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் பாஸ்மதி ரைஸை குக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாகு ரெடியான உடனே நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். பாகை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், இல்லைன்னா அது கட்டி ஆகிடும். இப்போது நல்லா ஒட்டுதா பார்ப்போம். இப்போது பாகு ரெடி ஆகிடுச்சி. அந்த ரைஸை நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரியை போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிட்டா கானா ரெடி.